ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு ப்ரீமியம் ஐஃபோன் கேஸ் அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஐஃபோன் கேஸ் வந்து Starelabs அப்படின்ற ஒரு கம்பெனிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ டேரெக்டாக அவங்களுடைய வெப்சைட்டில் இருந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இந்த கேஸினுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1600 rupees ஆகுது. 4 கலர் ஆப்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம பார்க்க போகிறது வந்து மிட்நைட் ப்ளூ கலர் ஆப்ஷன். இந்த கேஸினுடைய மெயின் ஃபியூச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ஹை குவாலிட்டி வேகன் லெதர். ஸோ பேக்கிங்லாம் நல்லா பேக் பண்ணி தான் வந்திருக்கு நமக்கு. ஸோ இது வந்து ஒரு மேட் ஃபினிஷில் இருக்குது ஆக்சுவலாக. ஸோ இதில் வந்து உங்களுக்கு தெரியும், ஐஃபோன் வந்து எப்பயுமே ஒரு கிளாஸி லுக்கில் இருக்கும். ஸோ கையிலேருந்து ஸ்லிப் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பட் இந்த கேஸில் அந்த மேட் ஃபினிஷ் இருக்கிறதுனால ஸோ கையிலேருந்து ஸ்லிப் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து கொஞ்சம் கம்மி தான். ஸோ அது இல்லாமல் இதில் வந்து ஒரு லோகோக்குன்னு தனியாக வந்து ஒரு கேப் கொடுத்துருக்காங்க, லோகோ தெரியறதுக்கு. ஸோ இது இன்னொரு மெயின் ஃபியூச்சர் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு அலுமினியம் மெட்டல் மாதிரி கொடுத்துருக்காங்க அந்த கேமரா ரிங் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு. ஸோ இது வந்து இந்த கேமரா லென்ஸ் வந்து நமக்கு ப்ரொடெக்ட் பண்ணாலும் ஓவரால் இந்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்குது. ப்ரைஸும் கூட ஒரு ரீசனபிள் ப்ரைஸ் தான் சொல்லுவேன். நான் அமேசானில் நீங்கள் நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது நிறைய கேசஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் 1000+ தான் இருக்குது. ஸோ அந்த வகையில் இது வந்து ஒரு ரீசனபிள் ப்ரைஸ் தான்.